తెలుగువారిపై నటి కస్తూరి చేసిన వ్యాఖ్యలను బీజేపీ నేత తమిళనాడు ఇన్ఛార్జ్ పొంగులేటి సుధాకర్ రెడ్డి ఖండించారు. ఆమె తన వ్యాఖ్యలను వెంటనే వెనక్కి తీసుకుని క్షమాపణలు చెప్పాలని డిమాండ్ చేశారు. అన్నదమ్ముల్లా కలిసి ఉన్న వారి మధ్య ఇలా దూరం పెంచడం సరికాదన్నారు పొంగులేటి సుధాకర్ రెడ్డి. విషయం తెలుసుకొని మాట్లాడారా లేదా తెలియదు, మరి ఇంకా ఎవరైనా మాట్లాడిపించారా, దాంట్లో ఏమైనా ఎజెండా ఉందా? ఇది ఒక అసందర్భమైన ప్రేలాపన. దీన్ని తీవ్రంగా అభ్యంతరం తెలుపుతూ తను చేసినటువంటి తెలుగువారి పైన మరి అనుచిత వ్యాఖ్యల్ని తప్పనిసరిగా వాపసు తీసుకొని క్షమాపణ చెప్పాల్సిందిగా డిమాండ్ చేస్తున్నా. ఇది ఒక సోదర భావం ఉన్నటువంటి ఒక పరిస్థితులకి అనవసరమైనటువంటి భేదాభిప్రాయాలు తీసుకొచ్చే ప్రకటనలు ఇవి. మరి విషయం తెలుసుకొని మాట్లాడారా లేదా తెలియదు, మరి ఇంకా ఎవరైనా మాట్లాడిపించారా? డిఎంకే టార్గెట్ గా తమిళనాడు బీజేపీ నేత సినీ నటి కస్తూరి చెన్నైలో వివాదాస్పద వ్యాఖ్యలు చేశారు. కరుణానిధి కుటుంబం ఏపీ నుంచి తమిళనాడుకు వలస వచ్చిందని పరోక్షంగా వ్యాఖ్యలు చేశారు. తమిళ రాజుల అంతఃపురంలో రాణులకు సేవ చేయడానికి తెలుగువారు వచ్చారని కామెంట్ చేశారు కస్తూరి. అలా వచ్చిన వారంతా ఇప్పుడు తమది తమిళ జాతి అంటూ పెద్ద పెద్ద మాటలు మాట్లాడుతున్నారని మండిపడ్డారు. 300 ఏళ్ల క్రితం ఒక రాజు వద్ద అంతఃపుర మహిళలకు సేవ చేయడానికి వచ్చిన తెలుగువారు ఇప్పుడు తమది తమిళ జాతి అంటుంటే మరి ఎప్పుడో ఇక్కడికి వచ్చిన బ్రాహ్మణులను తమిళలు కాదు అని చెప్పడానికి మీరెవరు అని పరోక్షంగా ద్రవిడ సిద్ధాంతవాదులను ప్రశ్నించారు కస్తూరి. ప్రస్తుత తమిళనాడు మంత్రివర్గంలో తెలుగు మాట్లాడే 5 మంత్రులున్నారన్నారు కస్తూరి. అసలు కస్తూరి ఏమన్నారో ఇప్పుడు చూద్దాం. మరి తెలియాము నా కేకరే 300 వర్షం முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம் தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழே கல்யாணம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள், நீங்க யார் தமிழர்கள்? ஒருத்தர் கூட அதனால தானே இன்னைக்கு வரைக்கும் தமிழர் முன்னேற்ற கழகம்னு உங்களால வைக்க முடியல. திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு சொல்ல கண்டுபிடிச்சு நான் கேட்டேங்க. நான் ஹைதராபாத்ல தான் 4 வருஷமா இருக்கேன். ஐயா நீங்கள்லாம் திராவிடர்களா அப்படின்னு கேட்டேன். என்னது ஏன்டி அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா உங்களை விட அதிகமா தெலுங்கு பேசுறவங்க எங்க ஊர்ல தான் அமைச்சரவையில் இருக்காங்கன்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு பெருமையா அவனு கதா வாழ் கூட ரெட்டிகார கதா அப்படின்னு கேட்குறாங்க. 3 பேர் இருக்காங்க இன்னைக்கு அமைச்சரவையில், 5 பேர் இருக்கிறாங்க அமைச்சரவையில். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு திருமா சார் கேட்டாரு. அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ தெரியல, ஆதிக்குடிகளான பரையர்களுக்கு தான் அங்க பங்கு கிடையாது. தெலுங்கு பேசினா நிறைய பங்கு ஏற்கனவே கொடுத்துட்டா இருக்காங்க. விடுங்க, அவங்க எதையோ கொடுத்துட்டு போகட்டும், நம்ம கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்காம இருக்கணும். அது உரிமையா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பொழப்பா இருந்தாலும் சரி. இங்க நான் நிறைய லாயர்ஸ் நிறைய டாக்டர்ஸை கேட்டேன் வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு. நான் ஹைதராபாத்ல இருந்து இன்னைக்கு காலையில வந்தேங்க, கூப்பிட்டு கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஐயோ எனக்கு எதுப்பா இந்த வம்பு அப்படின்னாங்க. இந்த வம்புக்கெல்லாம் உட்காந்து பயந்துக்கிட்டு இருந்தா அது யார்? அது எல்லா சமூகத்திலையும் இருக்கு. கொஞ்சம் பணம் கையில இருந்தா எல்லா சமூகத்திலையும் பயந்தாங்கொழியா மாறிடுறாங்க. அவங்க மாதிரி தெரியாம தான் கேக்குறேன். 300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட தெலுங்குவாரிப்பை நடி கஸ்தூரி சேசன வியாக்கியலனு பிஜேபி நேதா தமிழ்நாடு இன்சார்ஜ் பொங்கலேட்டி சுதாகர் ரெட்டி ఖండించారు. ఆమె తన వ్యాఖ్యలను వెంటనే వెనక్కి తీసుకొని క్షమాపణలు చెప్పాలని డిమాండ్ చేశారు. అన్నదమ్ముల్లా కలిసి ఉన్న వారి మధ్య ఇలా దూరం పెంచడం సరికాదన్నారు పొంగులేటి సుధాకర్ రెడ్డి. మరి విషయం తెలుసుకొని మాట్లాడారా లేదా తెలియదు, మరి ఇంకా ఎవరైనా మాట్లాడిపించారా, దాంట్లో ఏమైనా ఎజెండా ఉందా? ఇది ఒక అసందర్భమైన ప్రేలాపన. దీన్ని తీవ్రంగా అభ్యంతరం తెలుపుతూ తను చేసినటువంటి తెలుగువారి పైన మరి అనుచిత వ్యాఖ్యల్ని తప్పనిసరిగా వాపసు తీసుకొని క్షమాపణలు చెప్పాల్సిందిగా డిమాండ్ చేస్తున్నా. ఇది ఒక సోదర భావం ఉన్నటువంటి ఒక పరిస్థితులకి అనవసరమైనటువంటి భేదాభిప్రాయాలు తీసుకొచ్చే ప్రకటనలు ఇవి. మరి విషయం తెలుసుకొని మాట్లాడారా లేదా తెలియదు, మరి ఇంకా ఎవరైనా మాట్లాడిపించారా, దాంట్లో ఏమైనా ఎజెండా ఉందా? ఇది ఒక అసందర్భమైన ప్రేలాపన. దీన్ని తీవ్రంగా అభ్యంతరం తెలుపుతూ తను చేసినటువంటి తెలుగువారిపై 300 వర్షం முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம் தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழே கல்யாணம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள், நீங்க யார் தமிழர்கள்? ஒருத்தர் கூட அதனால தானே இன்னைக்கு வரைக்கும் தமிழர் முன்னேற்ற கழகம்னு உங்களால வைக்க முடியல. திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு சொல்ல கண்டுபிடிச்சு நான் கேட்டேங்க. நான் ஹைதராபாத்ல தான் 4 வருஷமா இருக்கேன். ஐயா நீங்கள்லாம் திராவிடர்களா அப்படின்னு கேட்டேன். என்னது ஏன்டி அப்படின்னு கேட்குறாங்க.
ஆனா உங்களை விட அதிகமா தெலுங்கு பேசுறவங்க எங்க ஊர்ல தான் அமைச்சரவையில இருக்காங்கன்னு சொன்னேன். அப்படியா அப்படினு பெருமையா அவனுக்கதா வாழ் கூட ரெட்டிகாரே கதா அப்படினு கேக்குறாங்க. மூணு பேர் இருக்காங்க இன்னைக்கு அமைச்சரவையில, அஞ்சு பேர் இருக்காங்க அமைச்சரவையில, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படினு திருமா சார் கேட்டாரு. அவர் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ தெரியல, ஆதிக்குடிகளான பரையர்களுக்கு தான் அங்க பங்கு கிடையாது. தெலுங்கு பேசினா நிறைய பங்கு ஏற்கனவே கொடுத்துட்டா இருக்காங்க. விடுங்க, அவங்க எதையோ கொடுத்துட்டு போகட்டும், நம்ம கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்காம இருக்கணும். அது உரிமையா இருந்தாலும் சரி, நம்மளப்பா இருந்தாலும் சரி. இங்க நான் நிறைய லாயர்ஸ் நிறைய டாக்டர்ஸ கேட்டேன் வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு. நான் ஹைதராபாத்ல இருந்து இன்னைக்கு காலையில வந்தேங்க, கூப்பிட்டு கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஐயோ எனக்கு எதுப்பா இந்த வம்பு அப்படின்னாங்க. இந்த வம்புக்கெல்லாம் உட்காந்து பயந்துகிட்டு இருந்தா அது